ப்ரோ ரூமில் பட்ட வாசம் கொண்டு அடிக்குது வேற லெவல். அப்படியே வந்து தயிட்டு வந்தீங்கன்னா இங்கே தயிட்டுத்தீங்கன்னா சொல்லணும் இல்லை என்னாண்டு எனக்கு இப்போ அந்த பெர்ஃப்யூம் வேணும். இக்கிதா இல்லையா? இக்கிது. கிடைக்குமா கிடைக்காதா? யாரா நீ? உனக்கு கூட்டாளி அடிச்ச மாதிரி பெர்ஃப்யூம் வேணுமா இல்லாட்டி அவனை கடுப்பேத்துற மாதிரி ஒரு பெர்ஃப்யூம் வேணுமா? ரெண்டு மாதிரி காட்டுங்கவா. रुको जरा सबर करो. இதுதான் கூட்டாளி அடிச்ச சாமான். கொஞ்சம் இன்னொரு சாமான் வந்து காட்டும். இந்த சாமான் செக் பண்ண என்னவா சொல்றீங்க ப்ரோ? இதை தாங்க, நாளைக்கு அவன் வருவான், சாமான் இல்லை. ஓகே. A few hours later. Hello? Red perfumes? Oh, kena? Oh, galo. Iya, ඔයාලා අරන් ගියේ ඒක නෙවෙයි. එයා තායකක් ගත්තා. තියෙනවා. ගන්න පුළුවන්. එන්න ෂොප් එකට.